ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு முனிராஸ் கிச்சன். இப்போ நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சிக்கன் பிரெஸ்ட் வச்சு ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் ஃப்ரை, அதுவும் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போ நான் 1 கிலோ சிக்கனோட பிரெஸ்ட் மாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். போன்லெஸ் சிக்கன் இது. அது நமக்கு லெமனும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா பரட்டி வைக்கலாம். பரட்டி வச்சுட்டு இதுக்கு ஒரு மசாலா நமக்கு தடவணும். இது கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும், ஒரு 5 மினிட்ஸ் அப்படி இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா தயாரிக்கணும். நான் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் கூட சின்ன ஒரு கிரைண்டரில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு 4 இல்லாட்டி 5 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 1 ஸ்பூன், பின்ன பெப்பர் 1 ஸ்பூன், குருமிளகு பொடி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன ஜீரகப்பொடி, வறுத்த அரைச்ச ஜீரகப்பொடி 1/2 டீஸ்பூன், பின்ன பெருஞ்சீரகம், சோம்பு 1 டீஸ்பூன், பின்ன சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூன், இல்லாட்டி 1/4 டீஸ்பூன் இருந்தாலும் போதும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி ஒரு 3/4 டீஸ்பூன் அதை ஆட் பண்ணிவிட்டு இதை அரைக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் தான் மெயின். இதில் அரையாட்டி கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் மேலே நல்லா தடவி ஒரு 20 மினிட்ஸ் நல்லா அது அப்படியே இருக்கட்டும். எல்லா இடத்துலையும் படணும். கொஞ்சம் உங்களுக்கு கலர் வேணும்னு சொன்னால் இது ஆப்ஷனல் தான், ஆனால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ரெட்டிஷாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் மறுபடியும் சொல்கிறேன், அது ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம் இருந்தால் மாத்திரம் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அந்த ஆயில் யூஸ் பண்ணி இது ஃப்ரை பண்ணணும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு இந்த சிக்கன் மேரினேட் பண்ண சிக்கன் பீசஸை 1 by 1 அதில் போட்டு நல்லா வறுத்தெடுங்க. சிக்கன் பீஸஸ் சீக்கிரம் வேகும். எந்தமா அது போன்லெஸ் இது பத்தாக்கு நம்ம நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கிறோம். அது சீக்கிரம் நமக்கு ஃப்ரை பண்ணி கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகுதுன்னா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்டுட்டு நம்ம வேறு பிளேட்டுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ சேம் ஆயில் சேம் பேனில், அதே பேனில் இந்த பார்பிக்யூ சாஸ் இருக்குது. அதில் நீங்கள் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஸ்டவ் இப்போது ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு நீங்கள் அதை ஆட் பண்ணுங்கள். இல்லாட்டி ஸ்டவ் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அதை ஆன் பண்ணி லேசாக அதை நீங்கள் சாட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா அதை வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அது மேலே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது சாஸ் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பரான டேஸ்ட் உள்ள ரெசிபி. வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பட்டுன்னு ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே அது சரி நம்மளுக்கு குக் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது சப்பாத்தி நானுக்கெல்லாம் நல்ல சூப்பரான ஒரு காம்பினேஷன். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் செலரி லீஃபும் கொஞ்சம்
எள்ளும் அது மேலே தூவி விட்டுக்குங்க. நல்ல சூடோடு பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்டில் டேக் கேர். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.